ஆல், இந்த வீடியோல நான் ஒரு குட்டி கதை சொல்றேன். ஒரு செயின்ட் வந்துட்டு ஆத்துல குளிச்சிட்டு இருந்தாரு. அவர் குளிச்சிட்டு இருக்கும்போது அந்த ஆத்துல ஒரு தேள் உயிருக்காக போராடிட்டு இருந்தது. அது தெரியாம தண்ணீர விழுந்துருச்சு. அதோட உயிருக்காக அந்த தேள் போராடிட்டு இருந்தது. இந்த செயின்ட் அதை பார்த்துட்டு இந்த தேளை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. அவர் அதுக்காக என்ன பண்ணாருன்னா, அந்த தேளை எப்படியாவது எடுத்து கரையில விட்டுறணும் அப்படின்னு நினைச்சு அந்த தேளை எடுத்து கரையில விட போனாரு. முதல் தடவை அவர் ட்ரை பண்ணும்போது என்னாச்சுன்னா, அந்த தேள் அவரை கொட்டிருச்சு. அவர் வலி தாங்க முடியாம அந்த தேளை மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் எப்படியாவது இதை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த தேளை எடுத்து மறுபடியும் எப்படியாவது கரையில விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது மறுபடியும் அந்த தேள் அவரோட கையை கொட்டிருச்சு. இதே மாதிரி 2 தடவை 3 தடவை திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த வழியா போன ஒருத்தர் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. அவர் அந்த செயின்ட் கிட்ட போய் என்ன கேட்டாருன்னா, நீங்க என்னதான் இந்த தேளை காப்பாற்றணும்னு நினைச்சாலுமே அது உங்களை கொட்டதான் செய்யுது. நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாற்றணும், பேசாம அப்படியே விட்டுறலாம் இல்ல அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த செயின்ட் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த தண்ணியோட குணம் என்ன, இந்த தண்ணியில நம்ம இறங்கி நின்னோம்னா ஈரமாயிருவோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த தேளோட குணமும் நம்ம என்னதான் அதுக்கு உதவி செய்யறோம் அப்படிங்கறது தெரிஞ்சாலுமே அதோட குணம் என்ன, கொட்டுறதுதான். அததான் அது பண்ணுது. அதுக்கு நம்ம உதவிதான் செய்யறோம், ஆனாலுமே அது அதை புரிஞ்சுக்காம அது கொட்டதான் செய்யுது. ஸோ இந்த தேளோட குணமே அதுதான். ஆனா அதே மாதிரி அப்படி இருக்கும்போது அதே மாதிரி என்னோட குணமும் என்னன்னா, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, எல்லார் மேலேயும் அன்பா நடந்துக்கிறது. அது மனுஷங்களா இருந்தாலும் சரி, அனிமல்ஸா இருந்தாலும் சரி, அவங்க மேல அன்பு காட்டுறது, இரக்கம் காட்டுறது தான் என்னோட குணம். ஸோ நான் மட்டும் எப்படி அதை விட முடியும் அப்படின்னு அந்த செயின்ட் கேட்கிறாரு. அதே மாதிரி கடைசியா அவர் ட்ரை பண்ணி அந்த தேளை அவர் காப்பாற்றவும் செஞ்சிடறாரு. ஸோ இந்த கதையில் வர மாதிரி நம்மளும் நம்ம லைஃப்பில் ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நம்மளுக்கு பிடிச்சவங்களோ இல்லை நம்மளுக்கு பிடிக்காதவங்களோ யாரோ ஒருத்தவங்க நம்ம லைஃப்பில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் கெட்டது பண்ணிட்டாங்கன்னா திருப்பி நம்ம அவங்களுக்கு அதைவே பண்ணணும், நம்ம அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவெஞ்சுங்கிற பேரில், நான் கண்ணாடி மாதிரி அவன் சிரிச்சா நான் சிரிப்பேன், அவன் முறைச்சா நான் முறைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறோம் அப்படிங்கிற பேரில் நிறையா விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும். ஸோ இந்த கதையில் வர எப்படி அந்த தண்ணி அதோட நேச்சரை மாற்றிக்கலையோ, அந்த தேள் அதோட குணத்தை மாத்திக்கலையோ, அந்த செயின்ட்டும் அவங்களோட குணத்தை மாத்திக்கலையோ, நம்மளும் நம்மளோட லைஃப்ல நம்மளோட குணத்தை யாருக்காகவும் மாத்திக்காம இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ யார் என்ன செஞ்சாலுமே உங்களோட குணம் என்ன, உங்களோட கேரக்டர் என்ன அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை நீங்க யாருக்காகவும் மாத்திக்காம இருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோரிஸ் நம்ம சேனல்ல போடலாமா அப்படிங்கிறதுக்கும் உங்களோட சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேறொரு வீடியோல பார்க்கலாம்.